வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு வெல்டிங் மிஷின் செஞ்சோம் இல்லையா? வெல்டிங் மிஷின் பார்த்திங்கன்னா ஒரு 6 மந்த்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வெல்டிங் மிஷின் பார்த்திங்கன்னா திடீர்னு வெல்டிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஃபயர் ஆயிடுச்சு. ஸோ என்ன உள்ள கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த் வந்து உழைச்சிருச்சு. இதில் என்ன ஃபால்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இதை வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இது வந்து எப்படின்னா, தொடர்ச்சியாக வந்து வெல்டிங் வச்சுட்டே இருக்கும்போது என்ன இருக்குது அப்படின்னா, ஃபயர் ஆகி எரிஞ்சிருக்கு, உள்ளார ஃபயர் வந்திருக்கு. ஸோ அதனால் எதனால் ஃபயர் வந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்டிகேஷன் தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால தான் வந்து இதை நான் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். 2 பார்ட்டாக இருக்கும். அதாவது டிரான்ஸ்ஃபார்மர் மட்டும் எப்படி வைண்டிங் பண்ணணும், அடுத்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வேலையை எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி 2 பார்ட்டாக கொடுத்துருப்பேன். அந்த 2 பார்ட்டுமே பார்த்திங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதில் போய்ட்டு செக் பண்ணிக்கிங்க. இது வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறத போட்டிருக்கேன். ஓகே, நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து ஃபயர் ஆகிருக்கு அப்படின்னு சொல்ல. அதுவும் இல்லாமல் நான் வெல்டிங் அடிக்கும்போது பார்த்திங்கன்னா நான் அந்த இடத்துல ஸ்பாட்டில் இல்லை. ஸோ பார்க்கலாம் இது எப்படி வந்து எரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம ரெடி பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். எதனால் எரிஞ்சிருக்கு அப்படிங்கிற டேட்டா வந்து நம்ம கலெக்ட் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு 6 மாதம் செஞ்சு ஆயிடுச்சு. 6 மாதம் பார்த்திங்கன்னா நல்லாவே இது உழைச்சிருக்கு. வெல்டிங் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வைக்கிற அந்த வெல்டிங்கோட இது நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் குட்டாக இருந்தது. அது ஏன் அப்படின்னு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சுது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எலக்ட்ரானிக் டைப் போர்டு யூஸ் பண்ணி நம்ம ஒரு வெல்டிங் மிஷின் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த டைப்போட இந்த டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணி நம்ம வெல்டிங் வைக்கிறது வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து குட்டாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அது யாராவது ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இதில் என்ன தான் வந்து ஃபால்ட் ஆகிருக்கு அப்படின்ட்டு. ஆனால் வெயிட்டு நல்லாவே ஒரு 8 கிலோ கிட்ட வெயிட்டு பார்த்திங்க. டிரான்ஸ்ஃபார்மர் வந்து எரிஞ்சிருக்கு. டிரான்ஸ்ஃபார்மருடைய செகண்டரி சர்க்கியூட்டில் வந்துட்டு எரிஞ்சிருக்கு. ஸோ நம்ம இதை வந்து இன்னமும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். பார்த்திங்கன்னா ஃபேன்லாம் பார்த்திங்கன்னா ஃபயர் ஆகி எல்லாம் எரிஞ்சு போயிருக்கு, அதாவது வளைஞ்சிருக்கு. இதுலேருந்தே தெரியுது கண்டிப்பாக வந்து ஃபயர் ஆகிருக்கு அப்படின்ட்டு. டிரான்ஸ்ஃபார்மர் மட்டும்தான் வந்து ஃபால்ட் ஆகிருக்கு. அதாவது செகண்டரி சர்க்கியூட்டு போயிருக்கு. இன்னும் ப்ரைமரி சர்க்கியூட்டு போயிருக்கா அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக பிரித்து பார்த்தா தான் தெரியும். ஸோ இது வந்து ஃபுல்லாக பிரித்து திரும்ப ரீவைண்ட் பண்ணி நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். அது இப்போ கிடையாது, நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நிறையா வீடியோஸ் வந்துகிட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்குது. நம்ம போட்ட மாதிரியே எம்சிபி எதுவும் பிரச்சனை இல்லை. மற்றபடி சின்ன டிரான்ஸ்ஃபார்மரு, மோட்ரு எதுவுமே ஃபால்ட் இல்லை. இண்டிகேட்ரு, ரெக்டிஃபயர், பிரிட்ஜ் ரெக்டிஃபயரு எல்லாமே நல்லாயிருக்கு. 12 வோல்ட் டிரான்ஸ்ஃபார்மரு அதுவுமே பார்த்திங்கன்னா பேர்ன் ஆகலை. நமக்கு வேலையானது பார்த்திங்கன்னா பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் மட்டும்தான். ஏன் அப்படின்னா ஆம்ஸ் வந்து கிட்டத்தட்ட 60 ஆம்ஸ் 70 ஆம்ஸ் போகுது. ஸோ அதனால் ஃபால்ட் வந்துருக்கலாம். ஸோ ஓகே, இதை எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த சைக்கிளை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எப்படி செய்யணுங்கிறது பார்த்து தெரிஞ்சுக்கங்க.